நீலம் ஒரு அபூர்வம் ஏன் என்று வாருங்கள் பார்க்கலாம். விலங்குகள் பல வண்ணங்களில் நாம் கண்டு இருப்போம். வெள்ளை நாய், கருப்பு பூனை, சிகப்பு கோழி, மஞ்சள் குருவி என்று. ஆனால் விலங்குகளில் மற்றும் பறவைகளில் நீல நிறம் கிடையாது என்பதை அறிவீர்களா? இல்லையே, நான் நீல நிறத்தில் பறவை, பட்டாம் பூச்சி, மீன் எல்லாம் பார்த்து இருக்கேனே என்று நீங்கள் சொல்லலாம். இங்கேதான் ஒரு இயற்கை அதிசயம் உள்ளது. நீங்கள் காணும் சிகப்பு நிற பறவை மற்றும் விலங்கு சிகப்பு நிறமானதுதான், ஆனால் நீல நிற பறவை அல்லது விலங்கு உண்மையில் நீல நிறமானது அல்ல. குழப்பமாக இருக்கிறதா? உண்மை என்னவென்றால், விலங்குகள் தங்கள் உடல் நிறத்துக்கு காரணமான பிக்மெண்ட் மற்றும் ராசாயனங்களை தங்கள் உடலில் கொண்டு இருக்கின்றன. அதுதான் அவைகளின் குறிப்பிட்ட உடல் நிறத்துக்கு காரணம். ஒரு வகை வெள்ளை கொக்குகள் தொடர்ந்து சிகப்பு மீன்களை உண்டு வருவதால் சிகப்பு நிற பிக்மெண்ட் பெற்று சிகப்பு கொக்காக மாறுவது கூட உண்டு. ஆனால் நீல நிறத்தில் நீங்கள் காணும் உயிரினங்கள் மட்டும் நீல நிற பிக்மெண்ட் பெற்றவை அல்ல, மாறாக அவைகள் நீல நிறத்தை மட்டும் எதிரொலிக்கும் படியான கட்டமைப்பை கொண்டவை. உதாரணமாக, ஒரு நீல நிற பட்டாம் பூச்சியின் இறக்கை சக்தி வாய்ந்த ஒருவருக்கு கொண்டு பார்த்தால் அவைகள் நிறமாலையின் நீலத்தை மட்டும் எதிரொலிக்கும் படியான நுணுக்கமான சிறப்பு அமைப்பை தங்கள் சிறகுகளில் பெற்று இருப்பதை காண முடியும். நீல நிறத்தில் நீங்கள் காணும் மீன்களும் இப்படித்தான், பறவைகளும் இப்படித்தான். வானத்தில் நாம் காணும் நீலம் ஒரு மாயை, அது ஒளி சிதறல் விளைவு என்பதை நாம் அறிவோம். ஆனால் அதே நீல மாயைதான் விலங்குகளிலும் உள்ளது என்பதுதான் ஆச்சரியம். இந்த நீல அபூர்வம் விலங்கில் மட்டும் அல்ல, மற்ற பல விஷயத்திலும் நீங்கள் காணலாம். நீல நிற உணவுப் பொருட்களை நீங்கள் காண்பது அரிது. நீல நிற பழங்கள் நீங்கள் மிக அரிதாக தான் பார்க்க முடியும். நீல நிறப்பூக்கள் வெறும் 1% மட்டுமே உள்ளன. அவ்வளவு ஏன் மனிதர்களில் உள்ள நீல நிற கண்கள் கூட சிறப்பு கட்டமைப்பால் தான் நீல நிறத்தில் உள்ளன, நிற பிக்மெண்ட்களால் அல்ல. சரி, இயற்கையில் சுத்தமாகவே நீல நிற உயிரினம் இல்லையா? இருக்கிறது. ஒரு வகை பட்டாம் பூச்சில் சிறகில் ஒரு பகுதி உண்மையான நீலத்தை கொண்டுள்ளது. ஒரு வகை அடர் நீல நிறம் கொண்ட விஷ தவளை உண்மையான நீல தன்மை கொண்டுள்ளது. ஆனால் இவைகள் எல்லாமே உலகத்தில் உள்ள விலங்குகளில் ஒரே 1% மட்டுமே. எனவே நீல நிறத்தில் ஏதாவது உயிரினம் நீங்கள் கண்டால் அது மிகவும் தனித்தன்மையானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.